எதுக்கு பாப்பா ஹாஸ்பிடலுக்கு வர சொன்னீங்க? வாங்க. சாருக்கு என்னாச்சு? இல்ல நீங்க வாங்கல. சாரு எங்க? சாரு எங்க தம்பி? நீங்க வாங்க சொல்றேன். நீங்க நீ போய் குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வா. இல்லப்பா இது வா. இல்லப்பா சரி இது கொண்டு வந்துரு. ஹார்லிக்ஸ் கொண்டு வா. சரிங்க. இந்த சூழ்நிலையில் நான் உங்ககிட்ட இப்படி கேட்கக்கூடாதுப்பா. இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல. டேய் தம்பி, அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு வேண்டாண்டா. அவளை மறந்துடுறேன்னு எனக்கு சத்தியம் இல்லை. கஷ்டம்தான் புரியுது. ஆசைப்பட்ட பொண்ணு மனசில் எவ்வளவு கற்பனைகள் இருக்கும் தெரியுது. ஆனா எனக்கு உன் காதலை விட உன் உசுறு முக்கியம்டா. பெத்த அப்பனுக்கு புள்ள கொள்ளி போடுறது போற, ஆனா புள்ளைக்கு அப்ப கொள்ளி போடுற நிலவு எந்த அப்பனுக்கு வரக்கூடாது. என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. இந்த விஷயத்தில் நான் வழக்கமான அப்பனாவே இருந்துட்டு போறேன்டா. இந்த காதல் கத்திரிக்காய் மயிறு மட்டை இதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். சத்தியம் பண்ணு. கதவை தரா, கதவை தரா,
காரியம் பண்ணிருக்க, அறிவு கட்டவனா இருக்க, ரெண்டு வயசு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி காரியமா பண்ணுவ? தெரியுது சண்முகம், முட்டாள்தனமான காரியம் தான். ஆனா அந்த படுபாவைய பிள்ளைய வெட்டி கொண்டு அதை பாக்குற தைரியம் எனக்கு இல்ல. அதனாலதான் வாழ்க்கையை முடிச்சுக்கலாம். தினம் பேப்பர்ல பாக்குறோம்ல, எத்தனை கொலை எத்தனை சாவு, எல்லாத்துக்கும் காரணம் அந்த காதல் தான். ஆனா இங்க காதல் பிரச்சனை இல்லப்பா, தாதிய அந்தஸ்து தான் பிரச்சனை. அது இந்த ஊர்ல மாறாது, மாறவும் விட மாட்டாங்க. அஞ்சு பத்தெல்லாம் மிச்சம் பண்ணி உன்னை படிக்க வச்சா இந்த மாதிரி வேலையாட பண்ணுவேன்? அறிவில்லை உனக்கு, அவன் சொன்ன மாதிரி செய்யலாம். காதல் என்று கவிதை சொன்னால் உலக ரசிக்குது, காதலிக்கும் கதைய சொன்னா அடிச்சு விரட்டுது. காதல் என்று கவிதை சொன்னால் உலக ரசிக்குது, காதலிக்கும் கதைய சொன்னா அடிச்சு விரட்டுது. ஏட்டளவில் மட்டும்தாங்க காதல் ஜெயிக்குது, வீட்டளவில் எட்டி பார்த்தா ஊரும் எரியுது. அஞ்சறிவு மிருகம் கூட காதல் கொள்ளுது, ஆறறிவு மனிதம் ஏனோ அன்பை கொள்ளுது. வாய்க்கிழிய பேசுவோர்கள் வேஷம் போடுறார், நாயை கூட சாதி பார்த்து சேர்த்து வைக்கிறார், நாயை கூட சாதி பார்த்து சேர்த்து வைக்கிறார். நீ இப்படி எங்களுக்கு ஒரே பொண்ணு, அதே மாதிரி அவனும் வீட்டுக்கு ஒரே பையன், ஐபிஎஸ் முடிச்சிருக்கான், நிறைய சொத்து இருக்கு, பிடிச்சிருந்தா கல்யாணத்தை பேசி முடிச்சிடலாம். நான் பிடிச்சிருந்தான்னு சொன்னது உனக்கு இல்ல, அந்த பையனுக்கு. முன்னோர் சொன்ன பகுத்தறிவு அர்த்தம் பலருக்கு புரியல, பெரியவ சொன்ன அன்பின் குரலும் காதில் விழுகல. சாதிப்பு தன் தலைக்கு ஏறி நிதியின் அர்த்தம் தெரியல, மத்தவனை எண்ணி வாழ்ந்து பெத்தவ மனச கணிக்கல. கௌரவம் என்ற காணல் நீரில் கருகி போகுது பிஞ்சிகள், கேடுகட்ட மனிதன் நெஞ்சில் எத்தனை கோடி நஞ்சிகள். அர்த்தமுள்ள இந்து மதம் கண்ணதாசன் எழுதினார், அர்த்தம் புரிந்து யார் இங்கே அன்பில் வாழ பழகினார். கலவு கொள்ளை தாண்டி காதல் கொடும் பாவமா, கலை கவிதை காதல் என்பது வாழ்க்கையில் பெரும் சாபமா. தண்டவாள இணை சேர்ந்தால் ரயில் அதன் மேல் ஓடுது, பண்டவாளம் வம்பு சேர்ந்தால் ரயில் உடல் மேல் ஏறுது. பாலுக்கு கூட கலப்பு பசுவை தேடி தேடி வாங்குது, வாழ்வுக்கு ஏங்கும் கலப்பு உறவை தேடி போய் கொள்ளுது. காசும் காசும் காதல் கொண்டால் நாடே வந்து வாழ்த்துது, ஏழை வீட்டில் காதல் வந்தால் தெய்வமும் யமனாய் மாறுது. காதல் என்று கவிதை சொன்னால் உலக ரசிக்குது, காதலிக்கும் கதைய சொன்னா அடிச்சு விரட்டுது. எட்டளவில் மட்டும் தாங்க காதல் ஜெயிக்குது, வீட்டளவில் எட்டி பார்த்தால் ஊரும் எரியுது. அஞ்சறிவு மிருகம் கூட காதல் கொள்ளுது, ஆறறிவு மனிதம் ஏனோ அன்பை கொள்ளுது. வாய்க்கிழிய பேசுவோர்கள் வேஷம் போடுறார், நாயை கூட சாதி பார்த்து சேர்த்து வைக்கிறார், நாயை கூட சாதி பார்த்து சேர்த்து வைக்கிறார். காதல் என்று கவிதை சொன்னால் உலக ரசிக்குது, காதலிக்கும் கதைய சொன்னா அடிச்சு விரட்டுது. பரோ சொல்லுங்க சார்.